ஹாய் நண்பா, நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மோட்டோ லாகிங் மொபைல் எப்படி பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள், அதுக்கு மேலே ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் என்னோடய மொபைல் மோட்டோ லாகிங் செட்டப். ஃபஸ்ட்டு நான் இதில் ரெண்டாவதாக சொல்கிறேன். ஃபஸ்ட் ஆக்ஷன் கேமராவுக்கும் மொபைலுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். இது அதுக்கப்புறம் நான் எப்படி செட் பண்ணேன்னு வீடியோ சொல்கிறேன். கடைசியாக ஒரு வீடியோ சாம்பிள் வரும். நான் மொபைல் மோட்டோ லாகிங் பண்ணது அதில் ஒய்டாங் ஆப்ஷன் 120 டிகிரி இருக்கும். அதுக்கப்புறம் மைக் செட்டப், அதில் என் வாய்ஸ் கிளியராக கேட்குதான்னு நீங்கள் தான் சொல்லணும். கிளியராக கேட்டிருக்கும், அது கொஞ்சம் நாய்ஸியாக இருக்கும், அதுக்குன்னு பார்த்துங்க. இப்போ வாங்க ஆக்ஷன் கேமராவுக்கும் மொபைலுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். இப்போ மொபைல் மவுண்ட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு மொபைலை மவுண்ட் பண்ணிங்கன்னா 120 டிகிரி இருக்குன்னா ஒய்டாங் ஆப்ஷன் இருக்கும். அது ஆக்ஷன் கேமரா வாங்கினீங்கன்னா 170 டிகிரி வரைக்கும் இருக்கும். அதே மொபைலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மொபைல் ஸ்டெபிலைசேஷன் இருக்காது. ஆனால் ஆக்ஷன் கேமரா பார்த்தீங்கன்னா அது எலக்ட்ரானிக் ஸ்டெபிலைசேஷன் இருக்கும். நல்லா உங்களுக்கு வீடியோ பைக் ஓட்டுறீங்க இல்லை ஒரு அட்வான்ஸ் மாதிரி போகிறீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டெபிலைசேஷன் இருக்கும். வண்டி வீடியோவில் அவ்வளோ ஷேக் இருக்காது. ஆனால் இப்போ மொபைலில் பண்ணிங்கன்னா அந்த ஷேக் இருக்கும். இதான் மேஜர் டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கேமரா பார்த்தீங்கன்னா 800 ஆரம்பிச்சு 50,000 வரைக்கும் முடியுது. 50,000 பார்த்தீங்கன்னா கோப்ரோ இருக்குது. அது 800 நிறைய டிஃப்ரென்ஸ். ஆனால் அது விஜி கேமரா, விஜின்னு வரும், வெரி குட் ஆக்ஷன் கேமரான்னு வரும். அந்த கேமரா குவாலிட்டி அவ்வளோவா இருக்காது. அதே நீங்கள் கோப்ரோ பண்ணிங்கன்னா செம்ம கிளாரிட்டியாக இருக்கும். அதே மாதிரி ஒய்ட் ஆங்கிள் ஆப்ஷன், ஸ்டெபிலைசேஷன், மைக் வாய்ஸ் கிளாரிட்டி எல்லாம் கரெக்டாக இருக்கும். இதிலே ஒரு 6,000 7,000 இருக்குது. இப்போ நாய்ஸ் ப்ளே லாக் எடிஷன் ஒன்று இருக்குது. அதேமாதிரி எஸ்டே கேம் லெஜெண்ட் ஒன்று இருக்குது 10,000. நிறையா இருக்குது. எஸ்டே கேம் 4,000 நிறையா இருக்குது. 4,000 நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு எல்லாம் வாங்க முடியாது ப்ரோ. ஆனால் நான் மோட்டோ லாகிங் பண்ணால் உங்கள் மொபைல்லே பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும் வீடியோ. அதே மாதிரி எப்படி அந்த ஆக்ஷன் கேமரா அளவுக்கு இருக்காது, நீங்கள் கோப்ரோ அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு மோட்டோ லாகிங் ஒரு அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு எப்படின்னு பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக மைக் லெஃப்ட் சைட் செட் பண்ணிவிட்டேன். நான் மவுத்துக்கிட்ட இப்போ நான் ப்ளேஸ்லாம் கிளியராக கேட்குற மாதிரி. அதே மாதிரி நீங்கள் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு மைக் வாங்கிக்கலாம், காலர் மைக். அது கொஞ்சம் கிளியராக இருக்கும் வாய்ஸு. நாய்ஸ் அவ்வளோவா வின் நாய்ஸ் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் சொல்கிறேன், வின் நாய்ஸ் இல்லாத இடத்துல கரெக்டாக வாய்ஸ் கிட்ட வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் வண்டி ஓட்டும் போது இன்ஸ்டில் க்ளோஸ் பண்ணிங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளியராக கேட்கும். அதே மாதிரி ரைட் சைடு உங்களுக்கு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். தெரியாமல் லெஃப்ட் சைடு செட் பண்ணிட்டேன், ரைட் சைடு செட் பண்ணிங்க. அப்போ உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும் வீடியோ, ஒரு நாளாக கிளியராக தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஃபோனில் மவுண்ட் பண்ணிங்கன்னா இன்சைட் மவுண்ட் பண்ணுறீங்களோ கேமரா சென்டரில் ஒன்றும் இல்லை, லெஃப்ட் சைடு இருக்கிறதால லெஃப்ட் சைடு உங்களுக்கு கிளியராக தெரியும், ரைட் சைடு கொஞ்சம் கம்மியாக தெரியும். நீங்கள் ஒய்டாங் ஆப்ஷன் போட்டோம். ஏன்னா இப்போ நீங்கள் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சுனா வீடியோ இந்த ரைட் சைடு இவ்வளோ தான் தெரியும் கரெக்டாக ஃபோனில். இதே ரைட் சைடு செட் பண்ணால் இவ்வளோ தான் தெரியும்னா இது வரைக்கும் தான் தெரியும் வீடியோவில். அது மெயினான கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் தான். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நீங்கள் மவுண்ட் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா, மவுண்ட் வச்சு ஃபோன் செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் உங்கள் வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலையான்னு தெரியும். ஆனால் இந்த மாதிரி டேப் அடிச்சு நீங்கள் ஓட்டிங்கன்னா உங்கள் ஃபோனில் ரெக்கார்ட் ஆகலையான்னு தெரியாது. அது பெரிய டிஸ்அட்வான்டேஜ். எனக்கு 2 தாட்டி இந்த மாதிரி நடந்திருக்கு. 3 தாட்டி 4-5 தாட்டி வீடியோ எடுக்கும்போது 2 தாட்டி எனக்கு ஆஃப் ஆகிடுச்சு. எப்படி ஆஃப் ஆகிடுச்சுன்னு தெரியல. அப்புறம் எடுத்து சைடில் பார்க்கும்போது ஆஃப் ஆகிடுச்சு. மறுபடியும் கிளிக் கொடுக்கணும். அதே மாதிரி தெரியாமல் ஆப்ஸ் கூட ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்த கிளிக் ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறதால இந்த இடம் ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்போனா ஆப் ஓப்பன் ஆக வாய்ப்பு இருக்குது. அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். என்னால் இப்போ எதுவும் வாங்க முடியாது. நான் சும்மா டேப் பண்ணி இந்த மாதிரி ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கொஞ்சம் செக் பண்ணிக்கணும் அடிக்கடி. நான் ஃபஸ்ட்டு லாகும் போட்டுருவோம், அதில் கூட போய் பாருங்கள் குவாலிட்டியை. இந்த ஃபோனில் எடுக்கிறேன், நான் வேறு ஃபோனில் எடுத்தேன். இப்போ வீடியோ சாம்பிள் வரும், அதை பாருங்கள். இப்போ நான் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட ஃபோனில் எப்படி வீடியோ பண்ணுறதுன்னு. அதான் அதில் பண்ணுறேன். டயர் மாற்றியே ஆகணும் போல இருக்குது. 8,000 கிலோமீட்டர் மேலே வச்சு நான் பேக் டயர் பயங்கரமாக தேஞ்சிடுச்சு. அதான் மாற்றலாம் கொஞ்சம் நல்லது. அதான் யோசிச்சுட்ருக்கேன், மாற்றுற மாதிரி தான் மாற்றிடலான்னு. அதே மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா ஃபஸ்ட்டு லாகுன்னு சொல்லிட்டு, அது இந்த ஃபோனில் கிடையாது. அது வேறு ஃபோனில், என் ஃபோனில். இது அண்ணன் ஃபோனில் இருக்கிறது. ஒய்டாங் ஆப்ஷன் உள்ளது, ஒய்டாங் சென்சார் உள்ளது. இது எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்கள்கிட்ட மவுண்ட் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் உங்கள் ஃபோனில் என்னென்ன தெரியுதோ உங்களுக்கு தெரியும். மவுண்ட் இருந்தால், மவுண்ட்லனா டேப் போட்டு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி ஃபோனு ஆஃப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் பேசுறது கேட்கலான்னு தெரியல. நான் மைக் வெளியே வைக்கல, ஃபோனை தாட்டி வச்ச மாதிரி வைக்கல, கொஞ்சம் உள்ளே வச்சு தள்ளிட்டேன், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ வீடியோ சாம்பிள் பார்த்துருவீங்க. எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வேறு ஏதாவது வீடியோ வேணால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். தேங்க்யூ, பாய்.